வணக்கம், இது உடோர் தமிழ். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நான் பட்ஜெட் வீடியோ வந்து அந்த வீடியோவில் டீட்டெயிலாக ப்ளைவுட் எவ்வளோ ஆச்சு கிச்சனுக்கு, பெட்ரூமுக்கு, லேப்டுக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி டீட்டெயிலாக எல்லாத்தையும் பார்த்துருவோம். க்ளீனாக எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். திண்டுக்கல் ஒர்க் இது கம்ப்ளீட்டாக முடிய போகுது. இன்றைக்கி கூட நம்ம அது உங்களுக்கு புரிகிற அளவுக்கு தெளிவாக, எந்த அளவுக்கு முடிகிற அளவுக்கு நான் புரிகிற அளவுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எவ்வளோ சீட் ஆச்சுன்றது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதை நீங்கள் ஆவரேஜ் கரெக்டாக அக்யூரேட்டாக போட்டுக்கூடாது, ஆவரேஜாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் அளவு எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மேலே எண்டு கால்லையும் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். கமெண்ட் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதல்ல பார்க்க போகிறது கிச்சனுடைய எம்டி பிளேஸ் தான். இது வந்து செய்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது. இது வந்து இப்படி தான் இருந்தது. இதுவும் கிச்சனும் பெட்ரூமும். இதுக்கு எவ்வளோ அளவுன்றதை பார்ப்போம். முதல்ல கிச்சனுடைய அளவு பார்த்துருவோம். கிச்சனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 5க்கு 10. 5க்கு 10 தான் கிச்சன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைடு அந்த ஸ்லாப்பெல்லாம் போட்டு இந்த பக்கம் எதுனா கொஞ்சம் இடம் குறுகல் தான். பாருங்கள், அது நிற்கிற அளவுக்கு தான் அந்த இடமே இருக்கும். இதில் செய்கிறதா சவால். அதில் டோர் எப்படி என்ன அளவு வைக்கிறது, அது வேறு பெரிய சவால் இருந்தது. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், சேம் ஃபுல்லாகவே வரும். நம்ம பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கீழ் ஃப்ளோரு. இது நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது இந்த வீடியோ தான் இப்போ தான் போடுறேன். இது மேலே லேப்டும், கீழே வந்து அதே சேம் பாக்ஸ் டைப்பும், பூரா கிளாஸி, 0.8 ஒயிட்டு, டீ குட் கலர் கிரெயின்ஸு. இதுவும் 0.8 தான், கிளாஸி மைக்கா. எல்லாமே இப்படி தான் மேட்ச் பண்ணி 3 ஃப்ளோர் இதுவுமே முடிஞ்சு. இதுக்கு ஷீட் எவ்வளோ ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு இந்த கிச்சனுக்கு பார்ப்போம். கிச்சனுக்கு வந்து ஃப்ரேம் தான், டோட்டலாமே எல்லாமே ஃப்ரேம் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் எதுவும் பாக்ஸ் டைப் இல்லாதனால செலவு இல்லை. இன்னொன்று, இவங்க கிச்சனுக்குமே வந்து நார்மலாக கமர்ஷியல் ப்ளைவுட் தான். எல்லாமே ஒரே ஸ்கொயர் ஃபீட் தான். 45 ரூபா ஸ்கொயர் ஃபீட் உள்ள ரேட்டு ஷீட்டு தான் போட்டிருக்கிறது. எதுவுமே பெண்டே கிடையாது. பெண்டே இல்லாத மாதிரி தான் நான் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியும். எதுவுமே டோர் வந்து சீட்டிங் எல்லாம் பக்காவாக உட்காந்துருக்கும். அது எப்படி ஃபினிஷிங் ஆகுதுன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். என்ன கொஞ்சம் லைஃப்ன்னும் போது இப்போ கொஞ்சம் கிச்சனுக்கு ஈரம் படும்போது கண்டிப்பாக இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வரும். அது உறுதியாக சொல்கிறேன் நான். ஏன்னா தண்ணி பட அந்த இடம் பூராமே ஷீட்டு ஃபுல்லாமே காலி ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. உடனே ஆகாது, கொஞ்ச நாள் ஆகும். ஒரு 2-3 வருஷம் போகும்போது அந்த சேஞ்ச் உங்களுக்கே நல்லா தெரிய ஆரம்பிக்கும். மேலே லேப்டாப்லாம் பிரச்சனை கிடையாது. அது எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்க போகுது. சும்மா இன்ச்சஸ் ப்ராப்ளம், திறக்கிறோம் மூடுறோம், அவ்வளோதான். சரி, இப்போ கிச்சனுக்கு எவ்வளோ ஷீட் ஆச்சுன்னு நம்ம சொல்கிறேன். கிச்சனுக்கு வந்து மொத்தமாக 8 ஷீட் ஆச்சு. 8க்கு 4 வந்து 3/4 இன்ச்சு ப்ளைவுடு 8 ஷீட் ஆச்சு. நீங்கள் எந்த ரேட்டில் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் பட்ஜெட்டு. 8 ஷீட்டு எப்படி நான் சொல்கிறேன்னா, ஃப்ரேமுக்கே வந்து 3 ஷீட் ஆச்சு, டோருங்களுக்கெல்லாம் மீதி 5 ஷீட் ஆச்சு. ஏன்னா எல்லாமே அகலமாக இருக்கும். ஒரு ஷீட்டு இந்த பக்கம் சென்டருக்கு பாருங்கள், இந்த 4 டோருக்கு ஒரு ஷீட் ஆச்சு, அந்த 4 டோருக்கு ஒரு ஷீட் ஆச்சு, மேலே லேப்டுக்கு 2 ஷீட் ஆச்சு. மீதி இருக்கிறத பிட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சோம். இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி செய்வேன். இன்னொன்று, அதான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு முன்னாடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா லைனாக நீங்கள் கண்டினியூவாக இந்த திண்டுக்கல் வீடியோ ஃப்ரேம்லேருந்தே நான் போட்டிருப்பேன். இதில் ஃபுல்லாகவே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு வீடியோலையும் அதுக்கான வேலைக்கான விஷயத்த மட்டும் பேசியிருப்பேன். எவ்வளோ பட்ஜெட்டுன்றது எப்பவுமே நான் லாஸ்ட்டில் தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கும் ரேட்டு தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் சொல்லணும். 5 இப்போ 8 ஷீட்டு கிச்சனுக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 ஷீட்டு கிச்சனுக்கு மட்டும் ஆச்சு கீழே. அதாவது லேப்ட் செஞ்சதுனால. லேப்ட் வந்து எதனால் 8 ஷீட்டு, ஒரு ஷீட் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா, லேப்ட் வந்து 3 அடி ஹைட்டு. ஸ்லாப் வந்து ரொம்ப ஹைட்டு. ஈவனான ஹைட்டு, அதாவது நார்மலாக வைக்கிற ஹைட் கிடையாது. இவங்க மோல்டே ஹைட்டாக வச்சுருக்காங்க. அதனால் வந்து அதிகபட்ச ஹைட்டுன்றதுனால அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஷீட்டு காலி. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 7 ஷீட்டு தான் அதுக்குள்ளே இழுத்துருக்கும். ஆனால் பாதி ஷீட்டு காலி. 8 ஷீட்டு வச்சுக்காங்க கணக்கு. 8 ஷீட்டு 3/4 இன்ச்சு 8 ஷீட்டு கணக்கு. 45 ரூபா ஸ்கொயர் ஃபீட் போட்டு நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். அப்புறம் ஒயிட் ஷீட்டு வந்து 8 ஷீட்டு தான் வேணும். எல்லாத்துக்குமே ஒயிட் ஒட்டி தான் ஆகணும். ஒயிட் ஒட்டும் போது என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகும். அந்த ஷீட்டு வந்து அப்படியே குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக தான். அடுத்து கலர் மைக் எவ்வளோ தேவைப்பட்டுச்சுன்னா, கிச்சனுக்கு மட்டுமே மேலேயே 2 ஷீட்டு, கீழே 2 ஷீட்டு, மொத்தம் 5 கலர் ஷீட்டு வந்து கிச்சனுக்கு தேவைப்படுது. 3 டார்க்கு, 2 ஒயிட்டு, 5 ஷீட் ஆச்சு. பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா, பெட்ரூம் இப்போ கிச்சன் அளவு முடிஞ்சுது. இப்போது 5 கலர் மைக்கா, 8 ஒயிட் மைக்கா, 8க்கு 4 3/4 இன்ச் ஷீட்டு. அடுத்து இந்த சில்லற ஐட்டம், ஃபிட்டிங்ஸு, ஃபெவிக்கல்லு, இதெல்லாம் வந்து ஷீட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போது 15 கிலோ 20 கிலோ உங்களுக்கு அந்த கிச்சனுக்குள்ளது தேவைப்படும். 15 கிலோ மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த கிச்சனுக்குள்ளே முடிஞ்சிடும்.
அதுக்கு மேலே ஃபிட்டிங் செலவு இதெல்லாம் ஆவரேஜாக நீங்களே டோட்டலாக ஒரு ஒரு கணக்குக்குள்ளே வந்துருங்க. ஒரு ஆவரேஜ் ரேட்டு கணக்கு போட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் 8க்கு 4னா 32 ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேஞ்ச் வரும்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஒயிட் மைக்கா வந்து ஒரு ரூ. 650 600 கணக்கு போட்டுக்கோங்க. கலர் மைக்கா வந்து 0.8 எடுத்தீங்கன்னா 0.8 வந்து ஒரு 1200 1300 நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு ரூ. 100 கம்மியா ஜாஸ்தியா கூட போட்டு நீங்க கணக்கு போடுங்க. ஏன்னா அங்க கம்மியாவும் வரலாம், அதிகமாவும் வரலாம். இதே 1 mm எல்லாம் எடுத்தீங்கன்னா ரூ. 2000க்கு மேல தான் வரும். அது பிராண்ட்லயே எடுத்துக்கலாம் நீங்க. ரூ. 2000க்கு மேல தான் மேக்ஸிமம் கிடைக்கும். இல்ல ரூ. 1800 ரூ. 2000 கணக்கு வச்சுக்கோங்க. நீங்க எந்த ஷீட் எடுக்கிறீங்களோ அத பொறுத்து தான் ரேட்டு. நான் ஒரு ஆவரேஜா உங்களுக்கு ஒரு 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 எக்ஸ்பிளைனுக்காக சொல்றேன். இந்த இடத்துக்கு இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ள முடியும். ஒரு கணக்கு உங்களுக்குள்ள ஒரு ஐடியா வரும்ல, செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்காக தான் நான் இத சொல்றேன். அதே தான் சேம் எல்லாத்துக்குமே கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா, அதே மேல வர்ற கிச்சனுக்கு பூராமே அவங்க செஞ்சிருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, கீழ மட்டும் தான். லேப்டும் செஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்க அடுத்தடுத்து வீடியோ பார்க்கணும்னா, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். நான் லைனா வீடியோ போட்டுருக்கேன். அப்படி இல்லன்னா சேனலுக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள போய் வீடியோ பாருங்க. நெறைய வீடியோ இத பத்தி போட்டிருப்பேன். மேல பார்த்தீங்கன்னா, மேல லேப்ட் நான் செய்யல அப்படின்னா, உங்களுக்கு 3 சீட்டு மிச்சம் ஆயிடும். 5 சீட்ல கிச்சன் முடிஞ்சிரும். அதே 5 ஷீட்டு 5 8க்கு 4 3/4 இன்ச் ஷீட்டு, 5 ஒயிட் மைக்கா, ஆ 3 கலர் மைக்கா. இதுக்குள்ளே முடிஞ்சிரும். 2 டார்க், 1 ஒயிட்லயே கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு இது முடிஞ்சிரும். 4 வச்சுக்கங்க. 2 ஒயிட்டு, 2 டார்க். 4 ஷீட் ஒயிட் மைக்கா கலர் மைக்கா வச்சுக்கங்க. எதுக்காகன்னா, சில பெரிய பெருசா நீங்க போடுற மாரி இருந்தா அந்த மாரி இருக்கும். இது பொசிஷனுக்கு நான் சொல்றேன். அதாவது உங்க இடத்துக்கு நீங்க அந்த ஸ்லாப் எல்லாம் இல்லாம வெறும் ஒரு பாக்ஸ் மட்டும் சைடுல பண்ற மாரி இருந்தா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது நம்ம செவுத்துலயும் வந்து ஃபில் பண்றோம் இல்லையா? செவுத்துலயும் பார்டர்லாம் இருக்கு. அந்த செவுத்துக்கெல்லாம் வெறும் மைக்கா வேணும். அதுக்காக தான் 4 ஷீட் சொல்றேன் நானு. இப்ப பார்க்கறதுக்கு எல்லாமே செவுரே தெரியாம கம்ப்ளீட்டா நம்ம மறைச்சிருக்கிறதுனால, அதுக்காக நான் சொல்றேன். அடுத்து நம்ம பெட்ரூம்க்கு வருவோம். பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா, ஸ்லாப்புக்கு மட்டும் அந்த கடப்பா கல் மட்டும் வச்சிருக்கோம் செஞ்சிருக்காங்க இல்லையா? அந்த அதுக்கு மட்டுமே உங்களுக்கு கரெக்ட்டா அந்த டோருக்கு ஒரு ஷீட் கம்ப்ளீட் ஆகும். சைடு ஃபில் பண்றதுக்கு இதெல்லாம் சேர்த்து அந்த பீரோவுக்கு மட்டுமே 2 ஷீட் உங்களுக்கு கம்ப்ளீட்டா வேணும். அடுத்து பாக்ஸ் மேல வந்து செய்றீங்கன்னா, அது 2க்கு 10 2க்கு 10ன்னும்போது, அதுக்கு வந்து உள்ள சைடு பீஸ் எல்லாம் வர்றதுனால, அதுக்கு 3 ஷீட் கம்ப்ளீட்டா வேணும். அதாவது மொத்தமா உங்களுக்கு பெட்ரூம் அந்த ஷேப் இதே மாரி இருக்கணும் அப்படின்னு நெனச்சீங்கன்னா, அதாவது கடப்பாக்கல்ல இருந்து மேல செய்ற மாரி பிளான் இருந்ததுன்னா, உங்களுக்கு 6 ஷீட் தேவைப்படும். ஏன்னா, அந்த பாக்ஸ் அடிச்சோம்னா, பேக் ஷீட் அடிக்கணும். அது 1/2 இன்ச்சே வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்க. மொத்தமா 5 3/4 இன்ச் ஷீட்டு, ஒரு 1/2 இன்ச் ஷீட்டு. அதுக்கு 5 ஒயிட் மைக்கா, கலர் மைக்கா வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கும் 4 மைக்கா தேவை. எதுக்கு 4ன்னா, அந்த டோருக்கெல்லாம் ஒரு ஷீட் ஆகும். கீழ பெரிய டோருக்கு ஒரு ஷீட் ஆகும். சைடு அந்த பாக்ஸு, அப்புறம் பாட்டமு இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஷீட். அந்த பாட்டமு இதெல்லாம் சேர்த்தி கலர் மைக்கா இது ஆகும். இதுதான். அதுக்கு மேல ஃபெவிக்கல். ஃபெவிக்கால் வந்து அதுக்கு இப்போ எவ்வளோ ஷீட் எடுக்கிறோம். ஒரு ஷீட்டுக்கு 1 கிலோ கணக்கு வச்சுக்கோங்க. அதுதான் கணக்கு. அவ்வளோ ஆகும். ஒரு ஷீட்டுக்கு 1 கிலோன்னு கணக்கு போட்டு நீங்க எவ்வளோ மைக்கா எடுக்கிறீங்களோ, அத பொறுத்து நீங்க ஃபெவிக்கால் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க அப்புறம் வந்து இந்த செலக்ஷன் பண்ற இது ஹேண்டிலு, மேக்னெட்ஸ் தேவை கிடையாது. இது நம்ம வந்து பட்டர்ஃப்ளை இன்ச்சஸ் வைக்கிறோம். அதாவது புல்லட் இன்ச்சஸ் மாரி. போய் பட்டுன்னு அடிச்சு அதே லாக் ஆயிக்கும். இதிலே ஸ்லோ மோஷன் இருக்குது. ஸ்லோ மோஷன் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு இன்னும் எதுவுமே தேவையில்ல. அந்த கரெக்ட்டா சீட்டிங் கரெக்ட்டா பெண்ட் இல்லாம உட்கார வச்சா பக்காவா இருக்கும். அதுக்கு மேக்னெட்டே தேவையில்ல. மேக்னெட் செலவு கிடையாது நம்மளுக்கு. இவ்வளோதான். இதில வந்து நீங்க அந்த இடத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்றத நான் சொல்லியிருக்கேன். இந்த கிச்சன் வந்து சைஸ பொறுத்து நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க எடுக்கிற மெட்டீரியலு, நீங்க எந்த குவாலிட்டில எடுக்கிறீங்க, என்ன ரேஞ்சில எடுக்கிறீங்களோ, அத பொறுத்து வேலை இன்னமும் அதாவது கொஞ்சம் நல்லா இப்போ 1 mm எல்லாம் நீங்க மைக்கா எடுக்கிறீங்கன்னா, இன்னும் நல்லா எப்படி சொல்றது? ரிச்சா இருக்கும். பார்க்க அந்த கிளாஸ் தெரியும். இப்ப இதுவே பார்த்தீங்களா, கிளாஸ் எப்படி தெரியுது? அப்போ அந்த மைக்கா நீங்க அதிகபட்சமா கொஞ்சம் பிராண்ட்ல பிராண்டுக்கும் கொஞ்சம் லோவுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாரி தான். இன்னும் நல்லா கிளாஸியா இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து கிளாஸா தெரியும் பார்க்கறதுக்கு. லுக்கும் நல்லா இருக்கும். ஃபினிஷிங் நல்லாருக்கும். 0.8 வந்து பிரச்சனை என்னன்னா, சைடு கொஞ்சம் அந்த பிசிறு தட்டும். நம்ம என்னதான் புது பிளேடு வாங்கி நம்ம யூஸ் பண்ணாலும், கட் பண்ணும்போது அந்த பிசிறு தட்ட தான் செய்யும். வேலை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு லைக் குடுத்துருங்க. புதுசா வர்றவங்க நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எதுக்காக பார்க்கணும்னா, நான் ரெகுலரா வீடியோ போடுறேன். இன்டீரியர் பத்தி நெறைய போடுறேன். வுட் ஒர்க்க பத்தி போடுறேன். எந்த டவுட் இருந்தாலும் நீங்க வுட் ஒர்க்லயோ, இன்டீரியர்லயோ, மரம் சம்மந்தப்பட்டதோ, பிளைவுட் சம்மந்தப்பட்டதோ எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். கண்டிப்பா கமெண்ட் பண்ணலாம். நான் கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். உங்களுக்கு ஒர்க் இருந்தா நீங்க வந்து கண்டிப்பா கால் பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய லிங்க் இருக்கு. இது எல்லாமே நீங்க பார்க்குற வீடியோ எல்லாமே எனக்கு வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணி நான் கூப்பிட்டு செஞ்ச ஒர்க் தான்.
க்ளீனாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி தருவேன். நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நான் பண்ணி தருவேன். ரேட் பார்த்தீங்கன்னா ரூ. 200 ஸ்கொயர் ஃபீட்டு. லேப்ட் வந்து ரூ. 180 செய்கிறேன். நீங்கள் எது போல் தூரத்தில் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நேரில் பேசி நம்ம ஏதோ ஒன்று பேசிக்கலாம். நீங்கள் வேலை கன்ஃபார்ம் பண்ணால் நேரில் எங்கே இருந்தாலும் நான் வந்து ஃபஸ்ட்டு நான் நேரில் வந்து மீட் பண்ணுவேன். அது ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன், எவ்வளோ வேலை செய்யணும் இதெல்லாம் பார்த்துட்டு ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்தது என்னவோ அடுத்த ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கு எவ்வளோ மொத்த ஷீட் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட 8க்கு 4 ஷீட்டு 3/4 இன்ச்சு 40 ஷீட் ஆச்சு. 3 ஃப்ளோருக்குமே 3 கிச்சன், 3 பெட்ரூம், ஒரு டிவி கேபினெட், அப்புறம் படிக்கட்டில் நடந்து போகும்போது சந்து இருக்கும். அந்த கீழே சந்து வரும் இல்லையா, அந்த சந்தில் பார்த்தீங்கன்னா 3 சந்து இருந்துச்சு. அந்த சந்துக்கு வந்து கிட்டத்தட்ட 4க்கு 4 சந்து. அது கிளைமேக்ஸில் உங்களுக்கு தெரியும், பார்த்தானீங்கன்னா ஃபோட்டோ. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 4 ஷீட்டு, ஆஃப் இன்ச் ஷீட்டு 3, மொத்தம் 43 ஷீட்டு. 8க்கு 4 43 ஷீட்டு, 43 ஒயிட் மைக்கா, 25 கலர் மைக்கா, 60 கிலோ ஃபெவிக்கல்லு, 90 கைப்பிடி, மொத்தம் 90 டோரு. 90 டோருங்க மொத்தமாக இதுக்கு. இந்த பில்டிங் ஃபுல்லாகவே 90 டோரு. அப்புறம் மேக்னெட்ஸ் எல்லாம் நம்ம எதுவும் யூஸ் பண்ணல. அப்புறம் பிவிசி எஜ் டேப்பு, அது வந்து 500 மீட்டர் வாங்கணும். அவங்க சொன்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரூ. 1,10,000 தான் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் என் கணக்குக்கு நார்மலாக ரூ. 40 கணக்கு போட்டாலே எங்கேயோ போச்சு. 8க்கு 4 பிளைவுட் வந்து நீங்கள் ரூ. 40 கணக்கு போட்டிருக்காங்க ஸ்கொயர் ஃபீட்டு, 32 ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்து வந்து ஒயிட் மைக்கா ரூ. 600 கணக்கு போட்டிருக்காங்க, 43 ஒயிட் மைக்கா. அடுத்து கலர் மைக்கு ரூ. 1,200 கணக்கு போட்டிங்கன்னா கூட 25 ஷீட்டுக்கு என்னாச்சுன்னு கணக்கு போட்டுருக்காங்க. அடுத்து ஃபெவிக்கல் 20 கிலோ ஃபெவிக்கல் 20 கிலோ ஃபெவிக்கல் வந்து ரூ. 6,000 20 கிலோ ஃபெவிக்கல் 60 கிலோ ஃபெவிக்கல் எடுத்திருக்கோம். அடுத்து ஃபிட்டிங்ஸ் வந்து ஹேண்டில்லாம் ஒரு ரூ. 150லேருந்து ரூ. 120 வரும் ஃபிட்டிங், அந்த ஹேண்டில் எல்லாம். அவ்வளோதான். அதுக்கு மேலே இந்த சில்லற ஐட்டம், அப்புறம் பிவிசி டேப், எஜ் டேப், அதே உங்களுக்கு கிட்டத்தட்ட ரூ. 5,000 வந்துடும். 5,000 6,000 வரும். ஏன்னா மீட்டரே வந்து ரூ. 18 ரூ. 20 இருக்கும், 500 மீட்ரு. இதெல்லாம் கணக்கு போட்டு கடைசியில் வந்து அவங்க சொன்னது வந்து 1,10,000 தான் பில்லே ஆச்சுன்ட்டாங்க. சரி, நாம் பேசிட்டோம், இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஆல்ரெடி பேசின விஷயத்த திரும்ப பேசுறது வேஸ்ட் இல்லையா. அதனால் என்னுடைய ஒர்க்கை கம்ப்ளீட்டாக நான் க்ளீனாக முடிச்சு கொடுத்துட்டேன், எந்த குறையும் இல்லாமல். அவங்களுக்கு திருப்தி தான், எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திண்டுக்கல் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. அடுத்த ஒர்க் இருந்தால் கால் பண்ணுங்கள்.